இந்த வீடியோவில் ஃபியூஷன் 360ல 2D அண்ட் 3D டூல் பாத்தில் ஸ்பீடு ஆப்டிமைஸ் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். எக்ஸாம்பிள் 2D டூல் பாத் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டான். காண்டூர் ஓப்பன் பண்ணிட்டு என்ன டூல் ரன் பண்ணுறீங்களோ அந்த டூலை போய் செலக்ட் பண்ணிக்காங்க. எல்லாம் சேம் தான். எந்த லொக்கேஷனில் ரன் ஆக போதோ அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணிடுறான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னாப்புல தான் பாட்டம் கைட்டு வந்து இதுவரை போனனால இதை கொடுத்துட்றான். அப்புறம் எவ்வளோ டெப்த்தாக கட்டி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற சேம் தான். இதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபீட் ஆப்டிமேஷன் எப்படி ஒர்க் ஆகுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபீட் ஆப்டிமேஷன் டிக் பண்ணிங்கன்னா கார்னரில் போகும்போது ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைரக்ஷன் ஆங்கிள் இருக்கு. இதுக்கு என்ன மீனிங்னா 25 கொடுத்தீங்கன்னா 25 டிகிரி கொடுத்தீங்கன்னா இந்த மாடலில் வந்து இந்த சார்பேஜ் வந்து 25 டிகிரிக்கு மேலே இருந்துச்சுன்னா ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த இடம் இந்த டாப் வியூ வச்சிடறான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா 90 டிகிரிக்கு இது 90 டிகிரி இருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்க 89 டிகிரி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கார்னர்ல வந்து ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. ஏன்னா இது வந்து 90 டிகிரி, நம்ம வந்து 89 டிகிரிக்கு மேலே உள்ளதெல்லாம் ஸ்கேன் பண்ண சொன்னதுனால இதெல்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குது. பார்த்தோன்னா இந்த ஷார்ப் கார்னர்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்கல. இது 91 கொடுத்தி அப்படின்னா இந்த இடத்துலலாம் கிரியேட் பண்ணி கொடுக்காது. $91 கொடுத்துட்டு ஓகே பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆகல. இந்த மாதிரி எவ்வளோ ஆங்கிலிக்கில் இருந்துச்சுன்னா ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் 25 கொடுக்குற சேஃப் தான். இது உங்கள் ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் த ஃபீட் ரேடியஸ் இருக்கு. இதுக்கு என்ன மீனிங்னா எக்ஸாம்பிள் ஒரு ரஃபிங் டூல் பாத் ஒன்று ஓப்பன் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா ரஃபிங் டூல் பாத் இதை ஓப்பன் பண்ணுறோம். இந்த எடிட்ல போனோம்னா ரெடியூஸ் த ஃபீட் ரேடியஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஷார்ப் கார்னர்ல வந்து கண்ட்ரோல் பண்றது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் த ஃபீட் ரேடியஸ்னா இந்த டூல் பாத்தில் வந்து எங்கெங்க ரேடியஸ் வந்து கம்மியா இருக்கு அந்த இடத்துல ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ரேடியஸ் வச்சு ரெடியூஸ் பண்ற ரெண்டாவது ஆப்ஷனு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி நம்ம ரெக்யூர்மெண்ட் ஏற்றாப்புல வந்து ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஷார்ப் கார்னர் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தெரியுது. அதை அதிகம் பண்ணி காமிக்கிறோம். எடிட்டில் போனீங்கன்னா இந்த ஆப்ஷனில் போய் அந்த கார்னரில் வந்து எவ்வளோ ரேடியஸ் வேணும்னு சொல்லி கொடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் 0.8 கொடுத்துட்டு ஓகே பண்ணிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆகலை. ஏன் ஃபீட் ரேட் ரெடியூஸ் ஆகலைன்னா எடிட்டில் போனோம்னா நம்ம வந்து 0.6 ரேடியஸ் இருந்தால் மட்டும்தான் ரெடியூஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். இல்லை வந்து 10 கொடுத்தி அப்படி 10 ரேடியஸ்க்கு எங்கெங்கே கம்மியாக இருக்குதோ அந்த இடத்துலலாம் ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆகும். இந்த எல்லோ கலராக பார்த்தீங்கன்னா ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு ரேடியஸ் வந்து 10 mm கீழே இருக்கிறனால. இதே இடத்துல போயிட்டு 2 mm கொடுத்தி அப்படின்னா 2 mm கம்மியாக உள்ள இடத்துல மட்டும்தான் ஃபீட் ரேட் ரெடியூஸ் பண்ணி தரும். இதெல்லாம் ரேடியஸ் 2 கம்மியாக இருக்கு, இங்கே மட்டும் தான் ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கு. இது மாதிரி நம்ம ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல ஃபீட் ரேட் வந்து ரேடியஸ் வச்சு கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ரெடியூஸ் ஸ்பீட் டிஸ்டன்ஸ் இருக்கு. இதுக்கு என்ன மீனிங்னா இந்த மாதிரி ஷார்ப் கார்னரில் போகும்போது இந்த ஃபீட் ரேட் ரெடியூஸ் ஆகும்போது எவ்வளோ மதத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்றது. இதில் பார்த்தீங்கன்னா 10 mm கொடுத்தனால 10 mm முன்னாடி இருந்து ரிட்டார்ட் ஆயிருக்கு. இது 1 mm கொடுத்தீங்கன்னா க்ளோஸாக போயிட்டு ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸாக போயிட்டு ரெடியூஸ் ஆயிருக்கு இந்த ஷார்ப் கார்னர் தான். 5 mm கொடுத்துக்கிற சேஃப்டி உங்கள் ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல கொடுத்துக்காங்க. அதனால் 5 mm கொடுத்துட்றான். 5 mm முன்னாடி இருந்தே ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ண சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள ஆப்ஷன் தான் ஃபீட் ரேட் ரெடியூஸ் பண்ண சொல்லிட்டோம். எவ்வளோ ஃபீட் ரேட் வந்து 2000 சொல்லிட்டு இந்த இடத்துல தான் கொடுக்குறாப்புல இருக்கும். 250 கொடுத்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் ஃபுல்லாக 250 ரன் ஆகும். நம்ம எவ்வளோ ஃபீட் ரேட் ரெக்யூர்மெண்ட் இருக்குதோ அதுக்கு ஏற்றாப்புல கொடுத்துக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி இன்னர் கார்னர் அப்படின்னா இதுக்கு என்ன சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். இதுக்கு வந்து
அவுட்லைன் டூல் பார்த்து ரன் ஆகிறாப்ல ஜென்ரேட் பண்ணிடுறோம். வந்து டூல் பார்த்து வந்து அவுட்லைன் ஜென்ரேட் பண்றாப்ல காண்டூர் செலக்ட் பண்ணிடுறேன். கொடுத்துட்டு ஓகே பண்ணியனா டூல் பார்த்து வந்து அவுட்லையும் ரன் ஆகுது. இந்த அவுட்ல ரன் ஆகும்போது ரேட் வந்து ரெடியூஸ் ஆகணுமா வேண்டாமான்னு சொல்லி கண்ட்ரோல் பண்றது. வந்து அன்டிக் பண்ணிட்டேன்னா அவுட்லேயே வந்து ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். டிக் பண்ணியேன்னா ஒன்லி பாக்கெட் ப்ரொஃபைலுக்கு மட்டும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி அவுட் டு ப்ரொஃபைலே ஃபீட் ரேட் ரெடியூஸ் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லி இந்த ஆப்ஷன் மூலம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பிக்சரை பார்த்தாலே தெரியும். டீ செலக்ட் பண்ணியிருந்தோம்னா அவுட்லேயே ஃபீட் ரேட் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். செலக்ட் பண்ணோம்னா அவுட்ல வந்து ஃபீட் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்காது. இந்த மாதிரி நம்ம ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏத்தாப்புல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.